நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். என்னடா ரொம்ப நாளாக ஒரு 10 டேஸாக வீடியோஸ் போடல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஃபீல் பண்ணியிருப்பீங்க. இந்த போர்டு வந்து அப்டேட் பண்ணனால தான் நாங்கள் வீடியோஸ் வந்து போட முடியல. வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா DDA 7419 வந்து நம்ம டிஸ்பிளே கண்ட்ரோலரோட நம்ம போர்டு வந்து ரெடி பண்ணோம். அந்த டிசைன் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த டெஸ்டிங் வந்து பண்ணிட்டு இருந்ததுனால இந்த வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ண முடியல. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து இந்த போர்டு வந்து சாம்பிள் பிசிபியில் போட்டு சவுண்ட்ஸ் எல்லாமே நம்ம செக் பண்ணியாச்சு. இதோடைய நம்ம டெஸ்டிங் வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இது வந்து இது வந்து மைக்ரோ கண்ட்ரோலர் ப்ளஸ் வந்து டிஸ்பிளே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா DDA 7419 டார்கெட் ஐசி. இதில் வந்து நம்ம வந்து STL/SD வந்து இதை கனெக்ஷன் பண்ணிவிட்டு நம்ம இதை வந்து நம்ம ஐசி வந்து நம்ம ஒர்க் பண்ண போகிறோம். இதுக்கு வந்து ஒரு என்கோடரு ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா 2 பட்டன் இன்புட்டும் அந்த செட்டிங்ஸ் வந்து நம்ம மாற்றுறதுக்காக வச்சுருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து நம்ம ஒரு சாங்ஸ் வந்து ப்ளே பண்ணி காமிக்கிறேன். இது சவுண்ட்ஸோடைய குவாலிட்டி வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்க்கலாம். இதோடைய டிஃப்ரென்ஸ் வந்து தெரியணும் அப்படின்னா நீங்கள் நல்ல ஒரு ஹெட்செட் வந்து நீங்கள் போட்டுட்டு நீங்கள் கேட்டு பாருங்கள். இதோடைய டிஃப்ரென்ஸ் வந்து உங்களுக்கு ஃபீல் பண்ண முடியும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சாங்ஸ் வந்து கனெக்ட் பண்ணிவிட்டேன். இப்போ உங்களுக்கு வந்து ப்ளே பண்ணி காமிக்கிறேன். இது வந்து இன்புட் பட்டனு, இது வந்து செட்டிங்ஸ் பட்டனு. இப்போ வந்து உங்களுக்கு வால்யூம் ரைஸ் பண்ணுறேன். உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியணும் அப்படிங்கிறக்கோசரம் வந்து பார்த்திங்கன்னா பேஸ் ட்ரிபிள் எல்லாமே 0 dBயில் வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ட்ரிபிள் அட்ஜஸ்ட் பண்ணுறேன். அடுத்து வந்து மிட்டு, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பேஸு, இந்த போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன ஃப்ரீக்வன்சி வேணுமோ வந்து நீங்கள் அந்த ஃப்ரீக்வன்சி வந்து நீங்கள் அட்டன் பண்ணிக்க முடியும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ட்ரிபிளுக்கு வந்து பார்த்திங்கன்னா 3 ஃப்ரீக்வன்சி இருக்கும். 10 kHz, உங்களுக்கு 12 kHz, அப்புறம் பார்த்திங்கன்னா 15 kHz, அப்புறம் பார்த்திங்கன்னா 17.5 kHz இருக்கும். அதே மிட்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1 kHz, 1.5 to 2.5 எல்லாமே இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பேஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 60 Hzலேருந்து உங்களுக்கு ஃப்ரீக்வன்சி வந்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் இதில் வந்து என்ன செட்டிங்ஸ் வைக்கிறீங்களோ அந்த செட்டிங்ஸ் வந்து நீங்கள் பேஸ் ட்ரிபிள் மிட்டில் வந்து மூலியமாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இதில் அது போக வந்து பார்த்திங்கன்னா Q ஃபேக்டர் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது. இது வந்து என்னென்னா எக்ஸாக்டாக உங்களுக்கு வந்து எவ்வளோ ஃப்ரீக்வன்சி வந்து வேரியேஷன் வேணும் அப்படிங்கிறத வந்து நம்ம இதில் அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். இதில் இன்னொன்று ஸ்பெஷல் என்னன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் சப்வூஃபர் அவுட் இருக்குது. இது வந்து ஃப்ளாட் பர்ஃபார்மன்ஸ் வேணாலும் வச்சுக்கலாம். அதுலேயும் வந்து ஃப்ரீக்வன்சி ரேஞ்சை வந்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். 80 Hz, 120 Hz, 160, 180 அந்த மாதிரி 3 மோடில் வந்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். இதோட சவுண்ட் டிசைன் தான் நீங்கள் இப்போ கேட்டீங்க. இந்த தகவல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். இந்த போர்டு வந்து பார்த்திங்கன்னா பிசிபி வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. ஒரு 10 டேஸில் வந்து ரெடி ஆயிரும்.
இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா 1313 கேபினட்டுக்குள்ளே வந்து ஃபிட் பண்ணுற மாதிரி ரெடி பண்ணியிருக்கு. இது வேணுங்கிறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஒரு 15 டேஸ்க்கு அப்புறம் அந்த ப்ராடக்ட் வந்து நம்மளுக்கு அவைலபிள் வந்துடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புகிறேன். தேங்க்யூ. நன்றி நண்பர்களே.